ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கார சட்டி தான் அடிக்க போகிற டிஃபனுக்கு. அதுக்கு நான் ஒரு 50 கிராம் கொள்ளு எடுத்து ஒரு 2 ஹவரை ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறி இருக்கு பாருங்க. 2 வெங்காயம் எடுத்துருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 காஞ்ச மிளகாய், இது நார்மல் காஞ்ச மிளகாய், இது வந்து காஷ்மீர் மிளகாய் ஒரு 2 எடுத்துருக்கேன். நல்லா கலராக இருக்கும் பார்க்குறதுக்கு, சட்னி அரைச்சோம்னா. அதுக்கு தான் 2 காஷ்மீர் மிளகாய் எடுத்துருக்கேன். 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பத்து தேங்காய் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். 1 துண்டு இஞ்சி, இவ்வளோ பெரிய இஞ்சி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். 1 5 பூண்டு போல் எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். அங்கே சட்னி வதக்கணும், ஸ்டவ் ஊற்றிச்சலாம். சட்னி வதக்கிறதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ வந்து வெங்காயமும் இஞ்சி பூண்டு போட்டலாம். லைட்டாக வதங்கட்டும், வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. தேங்காய் மிளகா போட்டுக்கோங்க. இப்போ கொள்ளு போட்டுக்கோ. கொள்ளு ரொம்ப சத்தான பொருளுங்க, அது ரொம்ப ஸ்ட்ரென்த் இருக்குது கொள்ளுல. அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீ கார தெரியும் சேர்க்கணும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல அந்த அளவுக்கு அதிகம் பண்ணி தக்காளி கொடுக்கணும். இப்போ கொஞ்சம் தாழ்த்து போட்டுக்கோ. தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கோ. ஒரு நிமிஷம் வதக்கணும். ஓகே, இந்த அளவுக்கு வதங்கிட்டு போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஃபஸ்ட்டு ஆற வச்சு அரைச்சி கொண்டுங்க. ஓகே, சட்னி அரைச்சிட்டு வந்துடும். நம்ம இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு கெஸ்டவ் பற்றி செட்டி வச்சுட்டேன். தாளிக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஓகே, எண்ணெய் கஞ்சி கடுகு போட்டுக்கோங்க. காஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு காஞ்ச மிளகாய் பிச்சு போட்டுக்கோங்க. சட்னியில் ஊற்றலாம் தாளிப்பை. ஓகே, இங்கே பாருங்கள், சூப்பரான கார சட்னி கொள்ளு போட்டு அரைச்சி ரெடி ஆகிடுச்சு நமக்கு. ஓகே, இங்கே பாருங்கள், சூப்பரான கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. நல்லா சத்து நிறைஞ்சது கொள்ளு நம்மளுக்கு. கொள்ளு சேர்த்து சட்னி அரைங்க, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். தேங்க்யூ.